இந்த மலைக்கு என்னதான் ஆச்சுன்னு தெரியல. இந்த ஊரை விட்டு போவே மாட்டிக்கி. மனுஷங்க வாழவா இல்லை என்ன ஆகுன்னு தெரில. துணியை காயப்பட்டா பட பட படபடன்னு மழை பெஞ்சிருதும்மா. இந்த மலையில் தொண்டை கட்டி மூக்கு வேற உறிஞ்சிக்கிட்டு இருக்கேன். கடையை திறக்கவும் முடியல. இந்த மாதம் முழுக்க ஒரே நஷ்டமாயிருச்சு இந்த மழையால். வருமானத்துக்கு வழியே இல்லாமல் ஆக்கி விட்டுருச்சு கனமழை. இந்த நெட்டச்சி இந்த ராணிக்கால என்ன செய்கிறாங்கன்னே தெரியலையே. ஒருவேளை நம்மளை மாதிரி சளி பிடிச்சி போர்வையை போத்திக்கிட்டு இருக்காங்களோ என்னமோ. வானம் பொழிகிறது, பூமி நினைக்கிறது. இந்த வானம் பொழியவா செய்து ஒரு மாசமாக பொழிஞ்சிக்கிட்டு இருக்கு. கனமழை வேலை வெட்டி எல்லாம் கெடுத்துருச்சு. என்னதான் பண்ணுறதுன்னே தெரியலம்மா. இந்த ராணிக்கா, இழுவ, சீலா, அஞ்சலி, பூமாரி இதுகெல்லாம் என்ன ஆச்சுன்னே தெரியலையே. தெருவெல்லாம் ஒரே நீராக ஓடிக்கிட்டு இருந்தா எப்படி போகிறது? ஒரு போட்டு வாங்கணும் போல இருக்கே. இன்னைக்கு ஒரு போட்டு வாடகைக்கு எடுத்து ராணிக்கா வீட்டுக்கு போயிடணும். ஏய் சோடா புட்டி, கொரோனா முடிஞ்சிருச்சு, ஸ்கூலுக்கு வேற போகணுமேனு நினச்சிக்கிட்டு இருந்தோம். நல்ல வேலை மழை பெஞ்சு லீவு கிடச்சிருச்சு. இப்படி இருக்கு. உன் குரல் மட்டும் எப்படி இருக்கான்? 2 பேத்துக்கும் சளி பிடிச்சிருக்குல்ல, அப்படிதான் இருக்கும். மழை தண்ணியில போய் ஆடாடு நாடிட்டு வந்தா சளி பிடிக்காம என்னடி பிடிக்கும்? மழை பெய்யுதுலம்மா, பிற நாங்க என்ன செய்ய? இனி ஒரு 2 மாசத்துக்கு மழை பெய்யட்டும், ஸ்கூலுக்கே போக வேணாம். என்னது இன்னும் 2 மாசம் மழை பெய்ய மாட்டி உங்களுக்கு? நல்லா வருவீங்கடி நீங்க. போய் புக் எடுத்து படிங்கடி. ஆன்லைன் கிளாஸ்லாம் வரல, அதில் போய் அட்டன் பண்ணுறதே கிடையாது. மழை தண்ணியில் போய் நல்லா விளையாடிட்டு வர்றது. எனக்கு சளி பிடிச்சிருக்குமா, ஆன்லைன் கிளாஸ்க்குலாம் போக முடியாது. ஏட்டி அஞ்சலி பூமாரி, இந்த மூக்கமா என்னதான் செய்யறா? ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்டேங்கிறாளே, என்ன பண்றவா வீட்டில்? ஒருவேளை வீடெல்லாம் தண்ணி வந்துருச்சானுமோ? மேலே மாடியில் தானே இருக்கா? ஏமா புலம்புற? ஃபோனை போட்டு கேட்க வேண்டியதானே. ஃபுல்லாக ரிங் ஆகுது. எங்கிட்டு போயிருக்காளுன்னு தெரியலையே, ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறா. எம்மாடியோ, கொஞ்சம் தண்ணி தானே இருக்குன்னு சொல்லி போட்டோ எடுத்து கிளம்பி வந்தா போட்டே மூழ்கிரும் போல் இருக்கே. எப்படியாவது ராணிக்கா வீடு போய் சேர்ந்துடணும். இக்கோ ராணிக்கோ, ஏய் பூமாரி, அஞ்சலி, வந்துட்டேன் பாத்தீங்களா? அட முக்கமாண்டி, எப்படி முக்கமாண்டி வந்தீங்க இந்த வெள்ளத்துல? போட்டை எடுத்துட்டு வந்திருக்கமா பூமாரி, வெளியே நிக்கிது போட்டு. எடுத்து போட்டிலேயே வந்தீங்க முக்கமேட்டி, உண்மையா தானே சொல்றிய? எக்கோ ராணிக்கோ, உங்களை பார்க்கறதுக்கு போட்டை எடுத்துட்டு வந்திருக்கேன். கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கீங்க, எந்திரிங்க. கனமலையில இந்த அக்காவுக்கு கொரட்டையை பாரு. வீட்டில் துணி துவச்சி ஒரே நாத்தமா கிடக்கு. ஏ பூமாரி, என்னம்மா? இட்டி சும்மா இருங்கட்டி. மூக்கம்மா எப்படி வருவா? தெருவெல்லாம் வெள்ளமா ஓடிக்கிட்டு இருக்கு. வெள்ளெல்லாம் நல்லா காஞ்சி போனதுக்கு அப்புறம் தான் வர முடியும். அதுக்கு ஆயதுக்கு 1 மாதம் ஆகுமோ 6 மாதம் ஆகுமோ? நான் எப்படி உங்களை பார்க்காம இருக்க முடியும்? போட் எடுத்து வந்திருக்கேங்க்கா, கண்ணை முடிச்சு பாருங்கோ. யாரு குரல் இது? மூக்கம்மா. ஏ மூக்கம்மா, எப்படி இந்த வெள்ளத்துல வந்த? ஹெலிகாப்டர்ல வந்தியா? எதுல வந்த? நான் என்ன மினிஸ்டர் அக்கா ஹெலிகாப்டரில் வர்றதுக்கு? நம்ம ஊர் உள்ள போட்டை வாடகைக்கு எடுத்து வந்திருக்கேன். அப்படியா? போட்ல வந்தியா? முக்கமாண்டி, உங்களுக்கு எப்படி போட் ஓட்ட தான் தெரியும்? போட்டெல்லாம் ஓட்ட தெரியாதுமா. உங்க வீட்டுக்கு நேராக எப்படியோ அடிச்சு கொண்டு வந்துட்டேம்மா போட்டை. ஏ முக்கம்மா, உனக்கு போட் ஓட்ட தெரியும்னா இந்த பால் கடை வரைக்கும் கூட்டு போயேன். இக்கா, எனக்கு போட்டெல்லாம் ஓட்ட தெரியாதுக்கா. பால் கடைக்கு போறேன்னு வேற எங்கேயாச்சும் கவுத்தி விட்டுரு போறேன். சும்மா கிடங்க. முக்கமாண்டி, எங்களையும் போட்ல ஒரு ரவுண்டு கூட்டு போக முக்கமாண்டி. என்னது போட்ல போறீங்களா? ஏற்கனவே சளி பிடிச்சி கிடந்துக்கிட்டு போட்டாமல போட்டு வாயை மூடுங்கடி. நான் மட்டும் போய் பால் பாக்கெட்டும் டீ தூளும் வாங்கிட்டு வரேன். நீ ஏறினா அந்த போட்டு அப்படியே கவுந்து நீ மூழ்கி போயிடுவமா குண்டம்மா. ஆமா குண்டுராணிக்கா, உங்களெல்லாம் போட்டில் ஏற்ற முடியாது. ஏய் முக்கம்மா, அவனுக்கு டீ போட்டு வடையெல்லாம் சுட்டு தரேன், ஒழுங்கா கூட்டு போயிருமா? சரி வாங்க போகலாம். உளுந்தா 2 பேரும் ஒன்றா உழுவோம். அப்படியே நாங்களும் வருவோம். என்னையும் நம்பி இத்தனை டிக்கெட்டு போட்டில் ஏறி இருக்கு. ஏமா முக்கம்மா, ஒழுங்கா ஓட்டிட்டு கூட்டிட்டு போமா. ஹெட் நியூஸ்ல வர வச்சிடாத. ஜாலி ஜாலி, தண்ணியில போட்ல போறோம், அப்படியே ஊரெல்லாம் சுத்திட்டு வந்துருவோம் முக்கமாண்டி. என்னது ஜாலியாம்மா? உனக்கு எவ்வளவோ மக்கள் கஷ்டப்பட்டு இருக்காங்க, ஜாலியாம்ல ஜாலி. இக்கோ ராணிக்கோ, இந்த குட்டக்கத்திருக்காளுக்கா, அவதான் வாடாமல்லி. அவ என்னக்கானா? அவ என்ன ஆனானே தெரியல, அவ கடை என்ன ஆச்சுன்னு தெரியல முக்கம்மா. ஓஹோ, ஏம்மா இது யாரு? வாணி மாதிரி இருக்கு, போட்டில் வருது. ஹாய் ராணிக்கா. ஏன் நெட்டச்சி, வணக்கம் வணக்கம். ஏமா குட்டக்கத்திரிக்கா, ஏய் கத்திரிக்கா மண்டை, நெட்டச்சி கிட்டச்சின்னு போட்டோட காணாம போயிட பார்த்துக்கோ. ஒழுங்கா பேசுமா. ஏமா கோவப்படாதம்மா நெட்டச்சி. கனமழையில கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது கோவமே படக்கூடாது. கனமழையின் காரணமாக நாணியான வாணி. ஆமா குட்டக்கத்திரிக்கா, அவன் கடை என்னமாச்சு? பரோட்டா கடை.
கடையா அது வந்து மழை தண்ணியில் ஈரோடு பக்கம் தூத்துக்குடி பக்கம் அடிச்சிட்டு போயிட்டு வேற புது கடையை தான் வாங்கணும். இந்த வீணா போன மலை உன்னை அடிச்சிட்டு போகாம உன் கடையை போய் அடிச்சிட்டு போயிருக்கு பாரு. ஏ வாணி, நீயும் போட்டு வாடகைக்கு வாங்கிட்டியோ? உனக்கும் போட்டு ஓட்ட தெரியுமோ? அதெல்லாம் தெரியும்க்கா, நமக்கு கன்னியாகுமரி தானே, எல்லாமே தெரியும். ஆமாம், இந்த இழுவச்சியில் இருக்காளக்கா, அவள் எங்கிட்டு கிடக்கா, எப்படி இருக்கா? ஏமா ஏமா இப்படி புருடா விட்டுக்கிட்டே இருக்க? அன்னைக்கு யாரோ கேட்கும்போது உனக்கு திருநெல்வேலின்னு, இன்னைக்கு கன்னியாகுமரிங்க. டெய்லி ஒரு கதை விடுவா. ஏக்கா ராணிக்கா, இந்த இழுவச்சியில் வீட்டுக்கு போவோமாக்கா? ஓசியில் டீ போண்டாலாம் தின்னுட்டு வருவோம். உனக்கு கொடுத்துட்டு தான் அவன் மறு வேலை பாப்பா. நல்ல காலத்திலேயே அவள் டீ தர மாட்டா. இந்த கனமழை இல்லாமல் உனக்கு டீ போட்டு தர போறா? ஏய் முக்கம்மா, ஏய் வாணி. அடடே சீலாத்தா உங்க வீட்டு காம்பவுண்ட் வால்ல நின்னுகிட்டு இருக்காளே. ராணி அக்கா, பூமாரி, அஞ்சலி வந்துட்டாப்பா. இழுவ சீலாவை தான் தேடிக்கிட்டு இருந்தோம், வந்துட்டா. ஏமா புக்கம்மா, உன் போட்டை அப்படியே திருப்பிக்கிட்டு வாமா. என்னையும் போட்டில் கூட்டிகிட்டு போம்மா. உன் போட்டில் இடம் இல்லைன்னா அந்த கத்திரிக்காய் மண்டையை வர சொல்லுமா. ஏமா இழுவ, நான் வந்து உன்னை பிக்கப் பண்ணுறேம்மா, அங்கேயே நில்லுமா. ஃப்ரெண்ட்ஸ் நாங்க வந்து ரொம்ப நாளா வீடியோஸே போடல. ஏன்னா நாங்க வந்து எங்க நேட்டிவ் பிளேஸ்க்கு போயிருந்தோம், அதனால வீடியோ போட முடியல ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய கிராண்ட்ஃபாதர் வந்து இறந்து போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், திடீர்னு இறந்து போயிட்டாங்க. ஸோ அதனால தான் நாங்கள் வந்து வீடியோஸ் போடலை. நாங்கள் இனிமேலேருந்து கண்டினியூஸாக வீடியோஸ் போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் கொஞ்சம் ரிகவர் ஆகிட்டோம். அப்புறம் தொடர்ந்து நம்ம ஆல்வேஸ் மை தமிழ் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.